என்னடா பண்ணுறது, இவ்வளோ போர் அடிக்குது, என்ன பண்ணலாம்? அந்த ரோஜா தேஜா கீர்த்தியும் விளையாட போயிட்டாங்களே, இப்படி போர் அடிக்குது, என்ன பண்ணுறது? அட ஸ்லைமு, இதில் அப்படி என்னதான் இருக்கோ தெரியல, இதிலையே வச்சு விளையாடுறது, இதே வாங்கிறது. எல்லாரும் பொம்மை வாங்கிறத தான் கேள்விப்பட்டிருக்கேன், இதுங்க எப்போ பார்த்தாலும் ஸ்லைமை வாங்கிட்டே இருக்கிறாங்க. என்ன தான் பண்ணுறதோ தெரியல. சரி, இதில் அப்படி என்னதான் இருக்குன்னு விளையாடி பார்த்துடலாமே. இவங்க மட்டும் விளையாடினா பரவாயில்ல, இந்த பூஜாவும் ரோஷினி கூட சேர்ந்து விளையாடுறாங்க. சரி, எல்லாரும் வரத்துக்கு முன்னாடி கொஞ்ச நேரம் விளையாடி பார்க்கலாம், அப்படி இதில் என்னதான் இருக்குன்னு. போய் அந்த ஸ்லைம் எடுத்துகிட்டு வருவோம். சரி, இந்த ரோஸ் கலர் எடுக்கலாமா? பரவாயில்ல, இந்த எல்லோ கலரே எடுக்கலாம். இதுதான் கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த ஸ்லைமில் என்னதான் இருக்குன்னு பார்க்குறதுக்கு எல்லாம் இது போதும். இதுலேருந்து எப்படி இருந்தாலும் கொஞ்சம் தான் எடுக்க போகிறோம். என்ன இது இவ்வளோ எல்லோ கலரில் ஒரு மாதிரி கிறிஸ்டலாக இருக்குது. சரி, கை வச்சு பார்க்கலாமே. இவ்வளோ சில்லுன்னு இருக்குது. இதை வச்சு விளையாடனா கோல்டு பிடிக்காதா? இதை வச்சே விளையாடிட்டுருக்காங்க. இப்படி பிஞ்சு பிஞ்சு வருது. இதில் வச்சு விளையாடுறதுக்கு என்னதான் இருக்கோ தெரியல. அப்படி இதை வச்சு விளையாடி கோல்டு பிடிக்கட்டுமே. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போய் ஊசி போட வேண்டியது தான். அப்புறம் அந்த ஸ்லைம் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க. எனக்கும் கொஞ்சம் காசு மிச்சமாகும். சரி, இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து விளையாடும். இந்த ரோஷினி பூஜாவும் இந்த ரோஜா தேஜா கீர்த்தி கூட சேர்ந்து ரொம்ப கெட்டுட்டாங்க. ரோஷினி ஊரில் இருக்கும் போது எவ்வளோ நல்ல பொண்ணாக இருந்தா. ஆனால் இப்போ வெறும் ஒரு சுடு தண்ணி கூட காய வைக்க தெரியாது. என்ன இது இப்படி நூடுல்ஸ் மாதிரி இழுத்தா வந்துக்கிட்டே இருக்குது. இந்த ரோஜா தேஜா கீர்த்தியும் இப்படி தான் இழுத்து விளையாடிட்டு இருப்பாங்க. சரி, எல்லாரும் இதில் எதனா ஒன்று மிக்ஸ் பண்ணுறாங்களே, இதில் நம்ம எல்லாம் எதனா மிக்ஸ் பண்ணி பார்க்கலாமா? ஹாய் காய்ஸ், இந்த வீடியோவை இன்ட்ரெஸ்டிங்காக பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சரி, இந்த ரோஷினி வாங்கி தந்த இந்த மோல்டு வச்சு நம்ம இதை யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஸ்லைமை எடுத்து இதுக்குள்ளே போட்டுட்டு ப்ரெஸ் பண்ணி பார்க்கலாம், க்ளே மாதிரி வெளியே வருதான்ட்டு. சரி, பார்க்கலாமே. இது வேறு இவ்வளோ தண்ணி மாதிரி இருக்குது. இது வருமா வராதான்னு தெரியலையே. சரி, பார்க்கலாமே. எதுக்கும் ட்ரை பண்ணி பார்த்தா என்ன ஆகிட போகுது. ஆனால் யார் கண்ணிலையும் படாமல் இது விளையாடணும். அப்புறம் இந்த ரோஜா தேஜா கீர்த்தி சொன்னால் ஊர் ஃபுல்லாக இதை வச்சு பரப்பிடுவாங்க. ஆனால் நான் இந்த ரோஜா தேஜா கீர்த்திக்கு தெரிஞ்சிச்சு நான் ஸ்லைம் விளையாடுறேன்னு, அவ்வளவுதான். இந்த ஊர் ஃபுல்லாக சொல்லிடுவாங்க, எங்கள் அம்மா ஸ்லைம் விளையாடுறாங்க. முக்கியமாக அவங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு தெரிஞ்சிச்சு, அவ்வளவுதான், சொல்லவே தேவையில்லை. அவங்க அம்மா அப்பாவே எல்லா இடத்துக்கும் பரப்பிடுவாங்க. அதனால் அவங்களுக்கு தெரியாமல் விளையாடணும். அடே வாவ், பரவாயில்லையே, நல்லா லீவ் ஷேப்க்கு நல்லா வந்திருக்கே. அந்த பேட்டர்ன் கூட நான் அப்படியே வந்திருக்கே. ஆனால் இது இவ்வளோ தண்ணியாக இருக்குது. இது எப்படி ஒழுங்காக வந்துச்சோ தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் வச்சு பார்க்கலாம் எந்த மாதிரி மாறுதுன்னு. நெக்ஸ்ட்டு இதே மாதிரி அந்த பிங்க் கலர் ஸ்லைம்லேயும் நம்ம பண்ணலாம். சரி, பிங்க் கலர் ஸ்லைமையும் எடுத்து அந்த மோல்டில் வச்சுட்டு கொஞ்சம் எல்லோ கலர் ஸ்லைமையும் சேர்த்து வைக்கலாம், ரெண்டும் மிக்ஸ் ஆகி வருதான்னு. அட பரவாயில்லையே, ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆகி ஒரு மாதிரி ஆரஞ்சு கலரில் வந்திருக்கே. சரி போதும், இந்த பிங்க் கலர் ஸ்லைம் எடுத்து முதல்ல அந்த டப்பாக்குள்ளே போட்டுரும். திரும்ப வந்தால் அதுக்கு கண்டுபிடிச்சிடும். சரி, இதில் எதனா ஒன்று மிக்ஸ் பண்ணணுமே. என்ன மிக்ஸ் பண்ணலாம்? சூப்பர் ஐடியா. இதோ இந்த ஷீகா பவுடர் வந்து மிக்ஸ் பண்ணலாமா, என்ன மாதிரி ரிசல்ட் வருதுன்னு. இது வரைக்கும் அந்த பசங்க கூட மிக்ஸ் பண்ணதில்லை. நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக வந்துச்சுன்னா நல்லா தான் இருக்கும். ஒரு கொஞ்சமாக கொட்டினா போதும்னு நினைக்கிறேன். கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே கொட்டுவோமே, என்ன தான் ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாமே. கொட்டுறோம், கொஞ்சம் நிறையவே கொட்டுவோம். வா, ரொம்ப ஹார்ட் ஆகிட்ட மாதிரி தெரியுது. என்ன கை ஃபுல்லாக ஒரே பிசுன்ற மாதிரி இருக்கே. சரி, ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுவோம், என்ன ரிசல்ட் வருதுன்னு பார்க்கலாமே. என்னடா இது இவ்வளோ தண்ணியாக மாறுது, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. ஸ்லைம் ஃபுல்லாக வேஸ்ட் ஆகிடுச்சான், கெட்டுடுச்சான், ஒன்றும் புரியலையே. அதுதான் அந்த பசங்க மிக்ஸ் பண்ணதே பண்ணியிருக்கலாம். இப்போ வேஸ்ட்டாக நானே எதனா ஒன்று மிக்ஸ் பண்ணுறேன்னு இப்படி ஒரு ஸ்லைமை கெட்டுட்டேனே. என்ன பண்ணுறதுனே தெரியலையே. என்ன இப்படி மாறிடுச்சு ஸ்லைமு, ஒரு மாதிரி தனியாக ஆகுது. சரி, அந்த ஆக்டிவேட்ராமே அதை கொஞ்சம் ஊற்றி பார்க்கலாம், சரியாகுதான்னு பார்க்கலாமே. இந்த பசங்க இதை தானே ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்க, நம்மளும் பார்க்கலாம். அப்போ கூட ஒழுங்காகவே மாற மாட்டுதே. என்ன பண்ணுறதுனே தெரியலையே, ஒரு மாதிரி கலரில் வேற இருக்குது. பார்க்கவே சகிக்கல, இப்படி மாறிடுச்சு, என்ன பண்ணுறது. சரி, கொஞ்சம் நிறையவே ஆக்டிவேட்டர் அதை ஊற்றி மிக்ஸ் பண்ண வேண்டியது தான்.
என்னதான் பண்ணுறதோ தெரியலையே. உங்களுக்கு வேணால் ஒரு புது ஸ்லைம் வாங்கி கொடுத்துடலாமா? என்ன பண்ணுறது? இவ்வளோ நேரம் மிக்ஸ் பண்ணுறோம், நம்மளும் நுரை தான் வருதே தவிர இந்த ஆக்டிவேட்டர் மிக்ஸ் பண்ணாலும் ஒன்றுமே ஆக மாட்டுது. ஒரு வேளை இந்த சீக்கா பவுடர் எக்ஸ்பைரி ஆனதா ஒரு மாதிரி இருக்குது. என்கிட்ட இந்த மொத்த ஆக்டிவேட்டரும் வேறு காலி ஆகிடுச்சு. அந்த பசங்க வந்து பார்த்தாங்கன்னா என்ன ஆகுமோ தெரியல. இதை வேற வாங்கித்தாங்கன்னு சொல்லுவாங்களே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே. கடவுளே, நம்ம பாட்டுக்குன்னு ஒழுங்காக இருந்துக்கணும். இப்போ இந்த ஸ்லைமை வச்சு விளையாடுறேன்னு இப்படி மாற்றி விட்டுட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் யாரும் இந்த மாதிரி சீக்கா பவுடர் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிடாதீங்க, சரியா? அப்புறம் என் நிலமை தான் உங்களுக்கும் வரும். பார்த்தீங்களா எவ்வளோ தண்ணியாக இருக்குது? என் ஆக்டிவேட்டர் ஃபுல்லாக காலி ஆயிடுச்சு. என்ன பண்ணுறதுனே தெரியலையே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நீங்கள் யாரும் தயவு செஞ்சு இந்த சீக்கா பவுடர் மட்டும் மிக்ஸ் பண்ணிடாதீங்க, ஓகேவா? ஆனால் இந்த மாதிரி சீக்கா பவுடருக்கு பதிலாக பேஸ்ட்டு, அப்புறம் ஹேண்ட் வாஷ் அந்த மாதிரி வேறு எதனா கூட மிக்ஸ் பண்ணுங்கள், ஓகேவா? கோகோனட் ஆயில் அந்த மாதிரி கூட மிக்ஸ் பண்ணுங்கள். ஆனால் வந்து போராக்ஸ் ஆக்டிவேட்டர் இருந்தால் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள்.